வெல்கம் டு கவி கெம்டெக். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வேலன்ஸ் ஷெல் எலக்ட்ரான் பேர் ரிப்பல்ஷன் தியரி, விஏசிபிஆர் தியரி. இந்த வால்யூம் டூவில் 10th லெசன், கெமிக்கல் பாண்டிங் லெசனில் ஒரு முக்கியமான டாபிக் தான் இந்த விஏசிபிஆர் தியரி. ஸோ திஸ் விஏசிபிஆர் தியரி இட் மெயின்லி டாக் அபவுட் த ஜாமெண்ட்ரி ஷேப் அண்ட் ஹைப்ரிடைசேஷன் ஆஃப் த மாலிகுல்ஸ். ஓகே, ஸோ த விஏசிபிஆர் தியரி இஸ் தேர் இன் தட் வேலன்ஸ் ஷெல் எலக்ட்ரான் பேர் ரிப்பல்ஷன் தியரி. So first of all, what is mean by the electron pair? A pair of electrons. Pair means two electrons. Two types of electron pair. One we called as a lone pair. Another one is a bond pair. Lone pair of electrons, bond pair of electrons. So we must know what is lone pair and bond, what is bond pair. Then only we can understand this VACPR theory clearly. So for the lone pair and bond pair, we will discuss with one example. We'll take water, H2O. As you know, the oxygen, its atomic number is 8. So electronic configuration 1s2, 2s2 is 2p4. The outermost shell contains 6 electrons. Understand? So now, 1, 2, 3, 4, 5, 6. Okay, with this, it is going to bond with the hydrogen. Hydrogen atomic number, as you know, it is 1. We'll have only one electron in the outermost shell. So each hydrogen give one electron and it make a bond. Here one bond, here one bond. You can find the two type of electron pairs around. Two pairs here which involves in bonding. This pairs what we called as a bonding pair. Whereas the two more pair of electrons are there which are not involved in bonding, that is called as a lone pair. Lone pair and bond pair. There will be a repulsion among this pair of electrons. Electrons in pair will repulsion. Okay, that repulsion should be reduced. Upon the repulsion reduced, what will happen? The electron pairs will go to different places as far as possible. Our different places will go to be okay. So within that boundary limit, within the boundary limit, the number of electron pairs நம்ம கொண்டு போய் வைக்க முடியுது. இன் ஆர்டர் டு ரெடியூஸ் த ரிப்பல்ஷன், ஓகே, வென் யூ கனெக்ட் தட் எலக்ட்ரான் பேர்ஸ், யூ வில் கெட் ஒன் ஷேப். தட் வாட் வி கால்ட் அஸ் ஜாமெண்ட்ரி. அதுதான் வந்து இந்த விஎஸ்இபிஆர் தியரி எக்ஸ்பிளைன் பண்ணுது. சரியா? ஸோ இப்போ இந்த லோன் பேர் அண்ட் பாண்ட் பேர், இஃப் யூ டேக் திஸ் லோன் பேர் அண்ட் பாண்ட் பேர், விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இந்த லோன் பேர் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் விச் ஆர் நாட் இன்வால்வ் இன் த பாண்டிங், தட் எலக்ட்ரான்ஸ் பிலாங்ஸ் டு த சிங்கிள் ஆட்டம். வேறஸ் த பாண்ட் பேர் வந்து இந்த பேர் ஆஃப் எலக்ட்ரான், பேர்னா ரெண்டு எலக்ட்ரான் இன்வால்வ் இன் பாண்டிங். அப்போ இந்த ரெண்டு எலக்ட்ரான் பிலாங்ஸ் டு டூ ஆட்டம். ஓகே, தட் இஸ் பாண்ட் பேர் அண்ட் லோன் பேர். ஓகே, ஸோ நான் இந்த ரிப்பல்ஷன், தெர் ஆர் த்ரீ டைப்ஸ் ஆஃப் ரிப்பல்ஷன். ஓகே, ஸோ லோன் பேர், லோன் பேருக்குள்ளே இருக்கிற ரிப்பல்ஷன், எல்பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் லோன் பேர், எல்பி எல்பி ரிப்பல்ஷன், தென் எல்பி பிபி லோன் பேர் பாண்ட் பேர் ரிப்பல்ஷன், தென் பிபி பிபி பாண்ட் பேர் ரிப்பல்ஷன். ஸோ தோ வி ஹாவ் த்ரீ டைப்ஸ் ஆஃப் ரிப்பல்ஷன், the maximum repulsion will be there between the lp and lp. Lone pair repulsion is always greater than the lone pair bond pair repulsion, than bond pair repulsion. Okay, so we have to keep all these ideas in our mind in order to learn the VACPR theory. Okay, so let us go to the VACPR theory. First one, when two electron pairs are present, when two electron pairs, you can see that bond pair, lone pair, only two bond pair, no lone pair. In the two electron pairs, no lone pairs will be there, both will be the bond pairs. Okay, two electron pairs. So the example, BeCl2. Okay, so beryllium, as you know, the atomic number is 4. So 1s2, 2s2. Chlorine, that is atomic number 17, 2, 8, 7. 7 electrons in the outermost shell. So number of electrons in the outermost shell only we need. So if you take the beryllium, as you know, there are two electrons in the outermost shell. Here one, here one. The chlorine, any halogens if we take, the halogens will have 7 electrons. This chlorine will give one electron for sharing. The remaining 6 electrons are lone pair. So now if you look at this, this is bond pair. There are two pairs. You can say that, sir, ingala oru pair irukke appdin solala. Idala lone pair thana appdin. See, remember in the central atom, idhukku per central atom. சென்ட்ரல் ஆட்டமில் இருக்கிற
லோன் பேர் பாண்ட் பேர் ஒன்லி ஷுட் பி கன்சிடர். சென்ட்ரல் ஆட்டமில் இருக்கிற லோன் பேர் பாண்ட் பேர் தான் இதுக்கு எடுத்துக்கணும். இதில் அவுட்டரில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் மற்ற எலமெண்ட்டோடைய லோன் பேர் பாண்ட் பேர் ஷுட் நாட் பி கன்சிடர். இப்போ ரெண்டு எலமெண்ட் ரெண்டு எலக்ட்ரான் பேர் தான் இருக்குது, போத் எலக்ட்ரான் பேர்ஸ் ஆர் வாட் வி கால்ட் அஸ் அ பாண்ட் பேர். அப்போது இன் ஆர்டர் டு ரெடியூஸ் த ரிப்பல்ஷன், அப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு கிளாஸ் ரூமில் ரெண்டு பசங்களுக்குள்ளே சண்டை இருக்குன்னா வித்தின் த கிளாஸ் ரூமில் அந்த ரெண்டு பேரையும் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸில் வைக்க முடியும். அப்போ ரெண்டு பேரும் ஒரு ஒரு கார்னரில் வைக்கலாம், ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணால் யூ வில் கெட் த லீனியர் ஷேப். ஸோ ஏர் பெர்லியம், ஏர் ஒன் குளோரின், ஏர் ஒன் குளோரின். இஃப் யூ ஃபைண்ட் த பாண்ட் ஆங்கிள் இட் வில் பி 180. த ஷேப் ஆஃப் திஸ் மாலிக்யூல் இஸ் லீனியர். ஸோ த நெக்ஸ்ட் வந்து, இஃப் யூ ஹாவ் த்ரீ பேர்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ், அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் வந்து த்ரீ பேர்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ த்ரீ பேர்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னா ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. ஒன் இஸ் டூ பாண்ட் பேர், ஒன் லோன் பேர், இல்லை ஆல் த த்ரீ ஆர் பாண்ட் பேர்ஸ், த்ரீ பாண்ட் அல்லது டூ பாண்ட் ஒன் லோன். ஓகே, ஸோ தீஸ் ஆர் த டூ பாசிபிலிட்டி. ஸோ ஃபஸ்ட் வில் டிஸ்கஸ் த திஸ் த்ரீ பாண்ட் பேர். மூணுமே பாண்ட் பேராக இருக்குன்னு வச்சுக்கோ. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இப்போ மேலே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்க பாருங்கள், எனக்கு புக்கில் கொடுத்துருக்குற எக்ஸாம்பிள். அதில் வந்து நான் பிஎஃப் த்ரீ எழுதுகிறேன், போரான் ட்ரைஃப்ளூரைடு. போரான் அட்டாமிக் நம்பர் இஸ் ஃபைவ். ஸோ எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் 2,3. ஓகே, ஸோ அவுட்டர் மோஸ்டல் த்ரீ எலக்ட்ரான்ஸ் ஆர் தேர், போரான் வி ஹாவ் த்ரீ எலக்ட்ரான்ஸ். ஸோ ஃப்ளூரின் ஹாலஜன் அவுட்டர் மோஸ்டல் ஹாவ் 7 எலக்ட்ரான்ஸ். ஓகே, ஸோ ஏர் ஃப்ளூரின் இஸ் தேர். ஓகே, so now all the fluorines will get the 88 electrons in the outermost shell. Now if you look at that boron, boron possesses three pairs of electrons in the outermost shell, air 1 and air 1. All the three pairs are bond pair, all the three pairs are the bond pairs. So ipo moonu pair irukku, moonu pair kulla class la sanda, avangala moonu periye vandu repulsion koraikkiradhukku moonu periye moonu place la maximum distance la vekkrom. அப்போ என்ன பண்ணுறேன், முதல்ல போரான் இருக்குது சென்டரில், ஸோ ஏர் ஒன் ஃப்ளூரின், ஏர் ஒன் ஃப்ளூரின், ஏர் ஒன் ஃப்ளூரின், த்ரீ சைட்ஸ். ஸோ அவங்களுக்குள்ளே எவ்வளோ பாண்ட் ஆங்கிள்ஸ் இருக்கும் அப்படின்னா 120 டிகிரி இருக்கும். சரியா, இப்போ வந்து அடுத்த கேஸ், இன்கேஸ் இஃப் ஹேவ் டூ பாண்ட் பேர் ஒன் லோன் பேர். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சார் அப்படின்னா சல்ஃபர் டை ஆக்சைடு, SO2. இது முக்கியமான எக்ஸாம்பிள் இது சல்ஃபர் டை ஆக்சைடு, நீங்கள் கவனிங்க. ஸோ சல்ஃபர் அட்டாமிக் நம்பர் ஆஸ் யூனோ இட் இஸ் 16, 2,8,6. அவுட்டர் மோஸ்டில் அவன் எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னா 6 எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இப்போ சல்ஃபர் பாருங்கள், சல்ஃபர் 6 எலக்ட்ரான்ஸ் ஆர் 1, 2, 3, 4, 5, 6. இங்கே சுற்றி இருக்கிறது என்னென்னா ஆக்சிஜன், ஆக்சிஜனோட அட்டாமிக் நம்பர் என்னென்னா 8, 2,6, அங்கேயே 6 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. ஸோ நான் இப்போ ஆக்சிஜன் ட்ரா பண்ணுறேன், ஆக்சிஜன். ஓகே, ஸோ இஃப் யூ லுக் அட் திஸ் ஆக்சிஜன், now this oxygen will gets the 8 electrons. In the 3 electrons, 2 electrons are, I mean this pair what called as a bond pair, this pair also a bond pair, whereas this one is a lone pair. இப்போ இது இப்போ எத்தனை பேர் இருக்குது பாருங்கள், பாண்ட் பேர் டபுள் டபுளாக இருக்குது. அப்போ சல்ஃபர் அதனால தான் எஸ் டபுள் பாண்ட் ஓ, டபுள் பாண்ட் ஓ, இங்கே ஒரு லோன் பேர் இப்படி இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஒரு டபுள் பாண்ட்னா இங்கே ரெண்டு பேர், இங்கே இங்கே ஒரு பேர், இங்கே ஒரு பேர், இப்படி இருக்குது. சரி, இப்போ இது நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம இதில் 1, 2, 3, 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர்ஸ் இருக்குதுன்னு நினச்சிடக்கூடாது. ஆக்சுவலாக இந்த மாதிரி டபுள் பாண்ட் வந்துச்சுன்னா த டபுள் பாண்ட் ஷுட் பி கன்சிடர் ஆஸ் அ சிங்கிள் பேர், தட் இஸ் வாட் வி கால்ட் அஸ் அ சிங்கிள் சூப்பர் பேர், தட் இஸ் கால்ட் அஸ் அ சிங்கிள் சூப்பர் பேர். ஓகே, ஸோ இந்த டபுள் பாண்ட் இருக்கிறதுனால ரெண்டு பேராக அதை கன்சிடர் பண்ணக்கூடாது, இட் ஷுட் பி கன்சிடர் ஆஸ் அ சிங்கிள் சூப்பர் பேர். ஸோ அப்படி பார்த்தோன்னா டோட்டலாக எத்தனை பேர் இருக்குன்னா, ஸோ சல்ஃபர் இயர் ஒன் பாண்ட் பேர், இயர் ஒன் பாண்ட் பேர், இயர் ஒன் லோன் பேர். ஓகே, ஸோ டோட்டலி 3 பேர்ஸ் அதர். இப்போ மூணு பேரையும் நம்ம மூணு டிஸ்டன்ஸில் வைக்கும்போது எப்படி வைப்போம்னா, சல்ஃபர் இயர் ஒன் ஆக்சிஜன், இயர் ஒன் ஆக்சிஜன், இங்கே ஒரு லோன் பேர். நம்ம நினைப்போம் இதுவும் அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தானே இருக்குது, பாண்ட் ஆங்கிள் 120 இருக்குன்னு நினைப்போம். ஆனால் பாண்ட் ஆங்கிள் 120 இங்கே இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, இங்கே மூணுமே பாண்ட் பேராக இருந்துச்சுன்னா 120 வந்துடும். இங்கே மூணு பாண்ட் பேர் இல்லை, ரெண்டு பாண்டு ஒரு லோன். இந்த லோன் பேர் பாண்ட் பேர் ரிப்பல்ஷன் இஸ் கிரேட்டர் தேன் த பாண்ட் பேர் பாண்ட் பேர் ரிப்பல்ஷன். அப்போ அந்த ரிப்பல்ஷன் அதனால் இங்கே ரிப்பல்ஷன் இதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால திஸ் டூ ஆக்சிஜன் வில் கம் க்ளோசர், ஸோ த பாண்ட் ஆங்கிள் ஃபர்தர் ரெடியூஸ். அப்போ நம்ம ட்ரைகோனல் பிளேனார் இருக்காது. ஓகே, இது வந்து ட்ரைகோனல் பிளேனார், ஸோ இட் வில் நாட் பி ட்ரைகோனல் பிளேனார் ஷேப், இட் வில் பி ஃபர்தர் ரெடியூஸ்டு டு பெண்ட் ஆர் ஆல்சோ கால்ட் அஸ் அ வி ஷேப். ஓகே, ஸோ நவ் நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட்
if four pairs of electrons present, four pairs of electrons. So the four pairs of electrons ku unde enna enna possibilities irukna, all the four may be a bond pair, all the fours are bond pair. Example methane CH4. Okay, so carbon atomic number is 6. Okay, so 2, 4 carbon, around the carbon 4 electrons will be there, 4 hydrogens will be bonded like this. So there are totally 4 pairs, all the 4 pairs are bond pairs. So if 4 pairs are there, so we have a spherical shape, 4 pairs, 4 pairs will be repulsion of the shape. So carbon is there, 1 pair is there, 1 pair left, 1 pair front, 1 pair back. சரியா, இப்போ வந்து இஃப் யூ கனெக்ட் ஆல் திஸ், ஓகே, ஸோ யூ வில் கெட் த ஷேப் கால்ட் அஸ் ந டெட்ராஹெட்ரல் ஷேப். ஹியர் த பாண்ட் ஆங்கிள் வில் பி 109.5, ஓகே, 109.5. ஸோ திஸ் இஸ் த பாண்ட் ஆங்கிள் இன் டெட்ராஹெட்ரல் ஷேப். நவ் ஆல் த ஃபோர் பேர்ஸ் ஆர் பாண்ட் பேர்னா திஸ் இஸ் த கேஸ். ஸோ நெக்ஸ்ட் பாசிபிலிட்டி என்ன? நெக்ஸ்ட் பாசிபிலிட்டி வந்து இன் கேஸ் 3 bond pair, 1 lone pair. 3 bond pair, 1 lone pair. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கு பாருங்க. இது நான் வந்து அமோனியா இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள், ஒன்று அடிக்கடி கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நான் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ நைட்ரஜன் அட்டாமிக் நம்பர் இஸ் 7, 2, 5. அவுட்டர் மோஸ்ட் ஷெல் 5 எலக்ட்ரான்ஸ் ஆர் தேர். ஸோ நைட்ரஜன் 1, 2, 3, 4, 5. ஸோ சரௌண்டிங் நைட்ரஜன் 3 ஹைட்ரஜன் இஸ் தேர். ஸோ 3 ஹைட்ரஜன் will be bonded like this. Okay, so if you look at this bond, these three bonds are bond pair and this one is the lone pair. So 3 bond pair, 1 lone pair. இப்போ இங்கே 4 பேர் தான் இருக்கு. இப்போ 4 பேர் இருக்கும்போது இதே ஷேப்பில் தான் நம்ம இங்கேயும் வைக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ மிடில் நைட்ரஜன், மேலே ஒரு லோன் பேரு, இங்கே 3 ஹைட்ரஜன் வச்சாச்சு. ஆனால் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ இதுங்களுக்குள்ளே இருக்கிற பேர் வந்து பாண்ட் பேர் ரிப்பல்ஷன். பட் திஸ் ரிப்பல்ஷன் இஸ் த பாண்ட் பேர் லோன் பேர். திஸ் ரிப்பல்ஷன் இஸ் மோர் தென் திஸ் பாண்ட் பேர். அப்போ இந்த ஃபர்தராக அந்த பாண்ட் ஆங்கிள் வந்து டிக்ரீஸ் ஆகும். 109 இருந்தது 107 குறைஞ்சிரும். ஓகே, ஏன் டிக்ரீஸ் ஆச்சுன்னா டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் 1 லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ். சச் எ இம்பார்ட்டன்ட் குவஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்கள், 2 bond pair, 2 lone pair. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் வாட்டர் S2, சென்ட்ரல் ஆட்டம் வந்து ஆக்சிஜன், ஆக்சிஜன் அட்டாமிக் நம்பர் 8, 2, 6. ஸோ ஆக்சிஜன் சரௌண்டட் 6 எலக்ட்ரான்ஸ் வில் பி தேர், 1, 2, 3, 4, 5, 6. ஸோ 2 ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் வில் பி பாண்டட் லைக் திஸ். ஸோ நவ் டோட்டலி ஹவ் மெனி பேர்ஸ் ஆர் தேர்? 4 பேர்ஸ். இந்த 4 பேர் 2 பாண்ட் 2 லோன். ஓகே, ஸோ சேம் ஷேப் டியர், 2 hydrogen, here 2 lone pairs are there. So the lone pair repulsion is greater than the bond pair. So the further the bond decreases and reduced to 104 degree. So initially it was 109 when all the fours are bond pair. When 3 bond 1 lone pair, reduced to 109.7. Further when 2 lone 2 bond, it reduced to 104. Okay, so next we will discuss the 5 pairs of electrons. So what is the shape of these two geometry? ஓகே, திஸ் ஒன் பாருங்கள், இதுக்கு பேர் வந்து பிரமிடல் ஷேப். ஓகே, திஸ் இஸ் பிரமிடல் ஷேப். இது வந்து பெண்ட் ஷேப். ஓகே, ஸோ திஸ் வில் பி கால்ட் அஸ் பெண்ட் ஷேப். ஓகே, ஆர் ஆல்சோ கால்ட் அஸ் வி ஷேப். பெண்ட் ஷேப் ஆர் ஆல்சோ கால்ட் அஸ் வி ஷேப். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வில் டிஸ்கஸ் த 5 எலக்ட்ரான் பேர்ஸ். இஃப் 5 பேர்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ஆர் தேர், அது வந்து 4 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்னென்ன பாசிபிலிட்டி? ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி, ஆல் த 5 எலக்ட்ரான்ஸ் ஆர் பாண்ட் பேர். ஆல் த 5 எலக்ட்ரான்ஸ் ஆர் பாண்ட் பேர். அடுத்தது 4 பாண்டு 1 லோன், தென் சேம் வே 1 பை 1. ஓகே, ஸோ நவ் வில் டிஸ்கஸ் த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் அ 5 பாண்ட் பேர். ஆல் த 5 பேர்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ஆர் பாண்ட் பேர். எக்ஸாம்பிள் இஸ் பிசிஎல் ஃபைவ். ஸோ த பாஸ்பரஸ் அட்டாமிக் நம்பர் இஸ் நோ இட் இஸ் 15, 2, 8, 5. ஓகே, ஸோ நவ் அவுட்டர் மோஸ்ட் ஷெல் 5 எலக்ட்ரான்ஸ் ஆர் தேர். இட்ஸ் சரௌண்டட் வித் 5 எலக்ட்ரான்ஸ், 1, 2, 3, 4, 5. ஓகே, ஸோ ஈச் குளோரின் ஆட்டம் வில் பி பாண்டட் வித் 1 எலக்ட்ரான். இஃப் யூ லுக் அட் த டோட்டல் பேர்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ், தெர் ஆர் 5 பேர்ஸ்.
ஆல் த ஃபைவ் பேர்ஸ் ஆர் பாண்ட் பேர். ஓகே, ஸோ இப்போ அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேரையும் கிளாஸுக்குள்ளே பிரித்து உட்கார வைக்கணும். இப்போ என்ன பண்ணுறேன், சென்டரில் பாஸ்பரஸ் இருக்குது, கீழே மூணு பேர், மூணு கார்னர், ட்ரைகோனல் ட்ரையாங்குலர் இந்த மாதிரி ட்ரைகோனல் பிளேனார் ஷேப்பில், மேலே ஒரு ஆள், கீழே ஒரு ஆள். ஓகே, திஸ் இஸ் ட்ரைகோனல், திஸ் இஸ் பிரமிட். இஃப் யூ ஜாயின் திஸ் யூ வில் கெட் த பிரமிட். டூ பிரமிட்ஸ் ஆர் த டாப் ஒன் பிரமிட், பாட்டம் ஒன் பிரமிட். அப்போது ஷேப் ஆஃப் த மாலிகுல் இஸ் ட்ரைகோனல் பை, பை மீன்ஸ் டூ, பிரமிடல், ட்ரைகோனல் பை பிரமிடல். ஸோ இந்த கேஸ் ஆஃப் ஃபோர் பாண்ட் பேர் அண்ட் ஒன் லோன் பேர், த கிவன் தி ஜாமெட்ரி ஆஃப் த மாலிகுல் வில் பி சீசா. அண்ட் லுக் அட் த டயக்ராம், சீசா. ஓகே, ஸோ த நெக்ஸ்ட் வாட் யூஆர் கோயிங் டு டிஸ்கஸ் நோ, அ த்ரீ பாண்ட் பேர் அண்ட் டூ லோன் பேர். ஓகே, ஸோ டோட்டல் ஃபைவ் பேர்ஸ் வி ஆர் டிஸ்கஸிங். இன் தட் யூ, இன் கேஸ் இஃப் யூ ஹாவ் பாண்ட் பேர் இஸ் த்ரீ அண்ட் லோன் பேர் இஸ் டூ, பாண்ட் பேர் இஸ் த்ரீ அண்ட் லோன் பேர் இஸ் டூ. எக்ஸாம்பிள் வந்து பிஆர்எஃப் த்ரீ, சிஎல்எஃப் த்ரீ, எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். பிஆர்எஃப் த்ரீ இல்லை சிஎல்எஃப் த்ரீ. ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே இப்போ இது சென்ட்ரல் ஆட்டம், சென்ட்ரல் ஆட்டம் ரெண்டுத்துலேயுமே ஹாலஜன் தான், ஈவன் த பாண்டட் ஆட்டமும் ஹாலஜன் தான். ஹாலஜன்ஸ் வில் ஹாவ் ஏ செவன் எலக்ட்ரான்ஸ் இந்த அவுட்டர் மோஸ்ட் ஷெல். ஜாயின் த பாண்ட் நோ, யூ கேன் ஃபைண்ட் டோட்டலி ஃபைவ் பேர்ஸ். இந்த ஃபைவ் பேர்ஸ், தீஸ் த்ரீ பேர்ஸ் ஆர் பாண்ட் பேர், தீஸ் டூ ஆர் லோன் பேர்ஸ். அஸ் ஐ செட் ஆல்ரெடி, இஃப் ஃபைவ் பேர்ஸ் ஆர் தேர், வி ஹாவ் அ ஷேப் ஆஃப் ட்ரைகோனல் பை பிரமிடல். சி, டோட்டலாக எத்தனை பேர் இருக்கும் அதுக்கு ஃபிக்ஸ்டு ஷேப் எப்பவுமே. அந்த ஷேப்பில் நம்ம வென் வி ஃபிக்ஸ் த லோன் பேர், லோன் பேரை ஃபிக்ஸ் பண்ணும்போது அவனோட ஜாமெண்ட்ரி மாறும், சரியா? ஸோ இப்போ டூ பேர் அப்படின்னா ஃபிக்ஸ்டு ஷேப் இஸ் லீனியர். டூ டூ பேரில் எப்பவுமே லோன் பேர் வராது, ரெண்டுமே பாண்ட் பேராக தான் வரும். இப்போ த்ரீ அப்படின்னா இந்த ஃபிக்ஸ்டு ஷேப் இஸ் ட்ரைகோனல் பிளேனார். ஃபோர், டெட்ராஹெட்ரல். ஃபைவ், ட்ரைகோனல் பைபிரமிடல். ஃபர் சிக்ஸ், ஆக்டாஹெட்ரல். ஃபர் செவன், பென்டாகனல் பைபிரமிடல். சி, தீஸ் ஆர் த ஃபிக்ஸ்டு ஷேப்ஸ், திஸ் ஓன்ட் சேஞ்ச், சரியா? ஸோ இப்போ நம்ம இப்போ அஞ்சு பேர்னா அஞ்சு பேருக்கு ட்ரைகோனல் பைபிரமிடல் தான் வரணும். பட் அஞ்சுமே பாண்ட் பேராக இருந்தால் ட்ரைகோனல் பைபிரமிடல், பட் அஞ்சுமே பாண்ட் இல்லை, ஒரு லோன், ரெண்டு லோன் இருக்குது. ஸோ இப்போ வென் வென் த லோன் பேர்ஸ் ஹஸ் கம், த ஷேப் வில் பி சேஞ்ச். ஸோ இப்போ ட்ரைகோனல் பைபிரமிடல் இல்லை, அஞ்சுமே பாண்ட் பேர்னா ட்ரைகோனல். இப்போ நாலு பாண்ட் பேர் இருக்குது, ஒரு லோன் பேர் இருக்குது, தென் த ஷேப் வில் பி சீசா ஷேப். ஓகே, அடுத்து தான் பார்க்க போகிறோம். இப்போ மூணு பாண்ட் பேர் இருக்குது, ரெண்டு லோன் பேர் இருக்குது. இப்போ என்ன ஷேப் வரும்னா டி ஷேப், வில் கெட் த ஷேப் கால்ட் அஸ் டி ஷேப், டி ஷேப். சரி, இன் கேஸ் இப்போ பாண்ட் பேர் வந்து டூ, லோன் பேர் வந்து த்ரீன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாண்ட் பேர் டூ, லோன் பேர் த்ரீ, டோட்டல் நம்பர் ஆஃப் பேர்ஸ் பார்க்கணும் ஃபைவ். ஃபைவ்னா ட்ரைகோனல் பைபிரமிடல் தான் வரணும். ஆனால் இப்போ ரெண்டு தான் பாண்ட் பேர் இருக்குது, லோன் பேர் வந்து நம்ம கன்சிடர் பண்ணாமல் பாண்ட் பேரை வச்சுக்கிட்டு நம்ம ஷேப் ஈஸியாக சொல்லிடலாம். ரெண்டே ரெண்டு பாண்ட் பேர்னா ஈஸியாக நம்மளுக்கு தெரியும், த ஷேப் வில் பி த லீனியர். இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், எக்ஸிஎஃப் டூ, த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் எக்ஸிஎஃப் டூ, ஜெனான் நோபல் கேஸு, எயிட் எலக்ட்ரான்ஸ் வில் பி இந்த அவுட்டர் மோஷனில், ஃப்ளூரினு, ஃப்ளூரின் டூ எலக்ட்ரான்ஸ் வில் பி தேர். ஸோ ஜெனான் டூ எலக்ட்ரான்ஸ், டூ ஃப்ளூரின் போட்டுருங்க. ஸோ டூ டூ எலக்ட்ரான் பிடிச்சுன்னா ரிமைனிங் சிக்ஸ் எலக்ட்ரான்ஸ் இருக்குது, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ். இப்போ டோட்டலாக எத்தனை பேர்ஸ் இருக்குது பாருங்கள், ஒன் டூ த்ரீ, தீஸ் த்ரீ ஆர் லோன் பேர்ஸ் அண்ட் தீஸ் டூ ஆர் பாண்ட் பேர், டோட்டல் பேர் இஸ் ஃபைவ். ஓகே, இப்போ இதனோட ஷேப் வந்து லீனியர். ஓகே, ஸோ த நெக்ஸ்ட் ஒன் ஆக்டாஹைட்ரல், சிக்ஸ். சிக்ஸ் வரும்பொழுது ஆக்டாஹைட்ரல் சிக்ஸ், ஆல் த சிக்ஸ் ஆர் லோன் பேர், ஐ மீன் ஆல் த சிக்ஸ் ஆர் பாண்ட் பேர்ஸ், வில் கெட் த ஆக்டாஹைட்ரல் ஷேப். ஓகே, இஃப் ஃபைவ் பாண்ட் பேர் ஒன் லோன் பேர் இஸ் த ஸ்கொயர் பிரமிடல். ஓகே, ஃபோர் பாண்ட் டூ லோன் ஸ்கொயர் பிளேனார். நெக்ஸ்ட் ஒன் செவன், இஃப் ஆல் த செவன், ஃபார் செவன் வி ஹாவ் ஒன்லி ஒன் டயக்ராம், ஃபார் ஆல் த செவன்ஸ் ஆர் பாண்ட் பேர், வில் ஹாவ் பென்டாகனல் பை பிரமிடல். ஓகே, ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் விஎஸ்இபிஆர் தியரி. ஓகே, இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். ஈவன் வென் யூ ட்ரை ஃபார் எனி நீட், ஐஐடி, ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் ஆல்சோ, குவஸ்டின் வில் பி ஆஸ்க் ஷுவர்லி ஃப்ரம் திஸ் VACPR theory. So, if you like this video, please click on the like button. If you have any doubt, please put it in the comment section. If you are not subscribed our channel yet, please subscribe our channel. Thank you.